ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கோவை கசின்ஸ். இன்றைக்கி நாம் கொள்ளு ரசம் நம்ம கொள்ளு பாட்டி செஞ்ச அதே ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு சூப்பாக கூட நீங்கள் வச்சு அடிக்கடி சாப்பிட்லாம். வாங்க கொள்ளு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் கோவை கசின்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கோவை கசின்ஸ் சேனலுக்குள்ளே போயிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே இருக்கிற ஆல் அப்படிங்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே கிடைக்குங்க. முதல்ல கொள்ளு ரசம் செய்யறதுக்கு நான் இங்கே ஒரு குக்கரில் 1/2 கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கிறேங்க. இதை நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இது கூடவே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் இங்கே ஒரு பெரிய சைஸ் நாட்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. நாட்டு தக்காளி டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதையும் அப்படியே சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சு 7லேருந்து 8 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொள்ளு வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க, அதனால் 8 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இங்கே 8 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. கொள்ளு நல்லா வெந்திருக்குங்க. ஒரு கொள்ளு எடுத்து நம்ம கையில் நசுக்கி பார்த்தோம்னா இந்த மாதிரி மாவாட்டம் வரணுங்க. அப்படின்னா கொள்ளு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம வேக வச்ச கொள்ளுலேருந்து தக்காளியை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. கூடவே இந்த கொள்ளு தண்ணியும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொள்ளில் இருக்கிற தண்ணி மட்டும் தனியாக வடித்து எடுத்துக்கோங்க. கொள்ளில் இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு இந்த கொள்ளை வச்சு நம்ம கொள்ளு துவையல் பண்ணலாம். கூடவே இந்த கொள்ளை கொஞ்சமாக எடுத்து இதில் சக்கரை போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு செஞ்சு கொடுத்து பாருங்களேன். அடுத்தது ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே கொள்ளு கூட சேர்த்து வேக வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 4 வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு மிளகாய் தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் தான் சேர்க்கணுங்க. இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி. உங்ககிட்ட கொத்தமல்லி தூள் இருந்ததுன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசியாக இது கூடவே நீங்கள் 10 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வாஷ் பண்ணி எடுத்துருக்கோங்க. இதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொரப்பாக அரைச்சி எடுக்கணுங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க, வெங்காயம் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். அங்கங்கே வெங்காயம் தெரிகிற அளவுக்கு கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. அடுத்தது நீங்கள் எந்த பாத்திரத்தில் ரசத்தை கொதிக்க வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் நம்ம ஏற்கனவே வடித்து எடுத்து வச்சுருக்கிற கொள்ளு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 கப் அளவுக்கு நார்மலான தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே நான் இங்கே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வடித்து எடுத்துருக்கேங்க. இதையும் இது கூட சேர்த்துடலாம். கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலாவையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை கேஸ் ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. கேஸ் ஸ்டவ்வில் கொதிக்க வைக்கும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி நுர கட்டி வர அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இது நம்ம தாளிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இது இப்படியே கொதிக்க வச்சு நம்ம சர்வ் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சு இந்த மாதிரி நுர கட்டி வந்ததையுமே கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அட்டகாசமான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது எங்கள் அம்மாவுக்கு எங்கள் கொள்ளு பாட்டி சொல்லி கொடுத்த ரெசிபிங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல டிஷ் எப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யுதுங்கிறது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.